பாலே இங்க தேரல பாயாசம் கேக்குதா நான் இருந்தேன் நடுவுல வந்து புட்ட தேனாக நீ இருந்த தூரத்தில் நின்னு புட்டேன் ஏண்டி எனக்கு ராஜாவா நான் வாழுறேன் எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன் ரெக்ட இந்த கேள்வி நீங்க தப்பிக்கவே முடியாது. ஒரே ஒரு தெரியும் கேள்வி எதுன்னு சொல்லுங்க பாப்பா சார். ஒரு ஆக்டரா. ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ உலகம்ல இருந்து நான் தர்ஷா அண்ட் என்னோட இன்னைக்கு த அமேசிங் சனா இருக்காரு. ஹிஸ் த ஒன் அண்ட் ஒன்லி மியூசிக் கம்போசர் சந்தோஷ் நாராயணன் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். மலேசியாவுக்கு வந்த பயணம் எப்படி இருக்கு? சூப்பராக இருந்தது. பக்கம் தானே? ஆமா, சென்னையில இருந்து. சூப்பராக இருந்துச்சா சார்? அண்ட் வி ஆர் ஸோ ஹாப்பி. நீங்கள் வந்து இப்போ வந்து பேண்டமிக் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லை, ஸோ இந்த டைமில் நீங்கள் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாஸ்க்லாம் இல்லாமல் ஏதோ ஒரு அளவுக்கு சோஷியல் டிஸ்டன்சிங், பட் இட்ஸ் ஸ்டில் ஓகே. ஸோ சார், சவுண்ட்ஸ் ஆஃப் த சவுத் இட்ஸ் ஹேப்பனிங் அண்ட் அதோட டூரில் மலேசியா இஸ் ஒன் பார்ட் ஆஃப் இட் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது சார். ஹவுஸ் த ப்ரிப்பரேஷன்? ஆக்சுவலாக பெருமை எனக்கு தான். எனக்கு பர்ஃபார்ம் பண்ணுறது என்னுடைய ஒரு ட்ரீம். எப்பவுமே நான் பிஃபோர் ஸ்டார்டிங் மூவிஸ் நான் ஒரு 8 years பர்ஃபார்மிங் மியூசிஷியனாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மூவி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய வரிசையாக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்ததுனால அதுக்குள்ளே என்னால் 6-7 months a year நான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. ஸோ அவ்வளோ டைம் டிவோட் பண்ண முடியாதனால மூவிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ 2016-17 அந்த டைம்லேருந்தே எனக்கு கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கணும் திருப்பின்ற ஒரு ஊண்டுதல் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் 2018-19 அதுக்கப்புறம் பேண்டமிக் வந்தது. அப்புறம் கொஞ்சம் டெஸ்பிரேஷனே வந்துருச்சு எனக்கு, பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இட் வாஸ் ஸோ நைஸ் டு see that the whole live scene is picking up globally. பயங்கரமாக பெருசாக போயிட்டுருக்கு. டெஃபினெட்லி. ஸோ அப்போ வந்து அண்ட் என்னுடைய ஜேர்னியில் வந்து ஐ வாஸ் எலக்ட்ரானிக் மியூசிக் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் அண்ட் தென் ஐ பிகேம் அ டிஜே. அதுக்கப்புறம் ஃப்ரம் அட்டகத்தி ஐ பிகேம் அன் அக்குஸ்டிக் மியூசிஷியன். பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க சவுண்ட்ஸ்லாம். அண்ட் ஃபோக் மியூசிக் நான் நிறையா முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணுவேன். லா பொங்கல் சொல்லி ஒரு பேண்டில் நான் இருந்தேன். ஸோ அப்பையும் வந்து நான் நிறையா ஃபோக் மியூசிக்லாம் சாம்பிள் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ த்ரூ மை ஃபிலிம் ஜேர்னி நிறைய அக்கூஸ்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஃபோக், அதுக்கப்புறம் நம்மளுடைய நாட்டுப்புற இசை, நம்ம கானா, இதெல்லாம் வந்து நிறைய பதிவு செய்ய ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப அதில் பெரிய ஈடுபாடு வந்தது. ஸோ நம்ம ஷோ பண்ணும்போது நம்ம சவுத்தோட சவுண்டை வந்து கேப்சர் பண்ணோம் அப்படின்றது என்னோட ஒரு எப்பவுமே ஒரு செட் ட்ரீமாக இருந்தது. ஸோ அதனால தான் என்னுடைய ஷோ ஃபார் லைஃப் இட் வில் பி கால்ட் சவுண்ட்ஸ் ஆஃப் த சவுத். அப்படி தான் கால் பண்ண போகிறோம் ஷோஸை. ஸோ இட் வில் ஆல்சோ இன்க்ளூட் மை சாங்ஸ். ஆப்வியஸ்லி என்னோட மூவி சாங்ஸ் நிறையா இருக்கும். அண்ட் இட் வில் ஆல்சோ ஃபீச்சர் லாட் ஆஃப் ஃபோக் மியூசிக். பயங்கர எனர்ஜியாக இருக்கும். வாவ், அப்போ நல்லா டான்ஸ் பண்ணலாம். டான்ஸ் உட்காரவே முடியாது. சூப்பர் சார். ஸோ சார், இது வந்து கண்டிப்பாக இதை நான் கேட்டே ஆகணும் உங்ககிட்ட. நிறைய மியூசிக் கம்போசர்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சொந்த பாணி இருக்குது, சொந்த சிக்னேச்சர் இருக்குது. சில பேரோட பாட்டு கேட்டாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இவர் யாருன்னு. உங்களே குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்கள் பாட்டு கேட்டாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும் இவர் தான், சனா தான் அப்படின்னு சொல்ல முடியும். என்னுடைய கொஸ்டின் என்னதுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய டைரக்டர்ஸ் அவங்க வந்து எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களா, இல்லை இது உங்களோட ஸ்டைல், என்ன மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் கொண்டு வந்தாலும் என்னோட ஸ்டைலில் தான் நான் வாசிப்பேன் அப்படின்னு செய்றீங்களா? யாரும் அப்படி கேட்டு இது வரைக்கும் வந்ததில்லை எனக்கு. லக்கிலி இந்த லாஸ்ட் 10 yearsல வந்து I would say it was a golden period for directors in Tamil cinema. அந்த டைமில் நானும் ஸ்டார்ட் பண்ணது ஐ எம் ஸோ லக்கி. லைக் பாரஞ்சித், கார்த்திக் சுப்பராஜ், நலன், சுதா கொங்கரா, இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். லைக் ஸோ மெனி கிரேட் டைரக்டர்ஸ், மணிகண்டன், எல்லாருமே வந்து லிட்ரலி we started together in the industry. So it was a great experience for all of us. ஸோ எனக்கு இது இப்படி தான் வேணுன்ற ஒரு இது வரைக்கும் ஒரு சினாரியோ வந்ததே இல்லை. ஸோ எனக்கு ஒரு அப்ரோச் இருக்குது. ஐ ஸ்டே ட்ரூ டு த அப்ரோச். ஓகே. ஸோ சம்டைம்ஸ் லைக் பீப்புள் வந்து சொல்லுவாங்க, இந்த உங்கள் பாட்டில் இது இருக்குது, உங்கள் பாட்டில் வாய்ஸ் வச்சு பிஜிஎம் இதெல்லாம் வந்து சொல்லும் போது எனக்கே தெரியும். மற்றபடி ஆகிடும். நம்ம அதை யோசிச்செல்லாம் பண்ணுறதில்ல, பிடிச்சதை பண்ணுறோம். அது நோட்டீஸ் பண்ணும்போது, அதை கிரிட்டிக் பண்ணும்போது ஐ வில் ட்ரை டு ஃபிக்ஸ் இட். அதர்ஸ் when they like it I also do it. வாவ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். பிடிச்சதை பண்றோம்னு சொல்லும்போது இஷ்டப்பட்டு நீங்க பண்ணும்போது அந்த மியூசிக் எங்களுக்கு வந்து சேருது. ஸோ சார், ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் ரவுண்ட். உங்களுக்கு பிடிச்சது, your favorite food, டக்குன்னு சொல்லுங்க சார். எனக்கு தோசை ரொம்ப பிடிக்கும். தோசை, ஓகே. உங்களுடைய ஃபேவரட் வெக்கேஷன் ஸ்பாட்? எனக்கு ஆஸ்திரேலியா ரொம்ப பிடிக்கும். ஓகே. உங்களுடைய பிடிச்ச இசைக்கருவி, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்? பறை. பறை, ஓகே. ஏன் சார் குறிப்பிட்டு அது சொல்றீங்க?
ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஏன்ஷியன்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன் த வேர்ல்டு. அண்ட் அதோடைய ஒரு கால், அதாவது இப்போ பக்கத்து ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா எங்கே நடக்குது அப்படின்றதுக்கு நம்ம இப்போ கூகுள் மேப்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதோடைய ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் அது இருந்திருக்கு. இட் வாஸ் சச் அ யுனிக் இன்ஸ்ட்ருமெண்ட். அண்ட் அது ஒரு தோல் கருவின்னு வரும்போது இட் கம்ஸ் ஃப்ரம் அவர் லைஃப், நம்மளோட லைவ்லிஹுட்லேருந்து வருது. ஸோ அண்ட் இட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அதில் நிறைய 100-200 விதமான பறை வாத்தியங்கள் இருக்குது. ஸோ எனக்கு அது ரொம்ப I started off with flute. Flute is also naturally occurring. ஒரு பேம்பு ஆட்டோமேட்டிக்காக அது மூவ் ஆகும்போது வந்த இன்ஸ்ட்ருமெண்ட். ஸோ எனக்கு இந்த ஸ்பேஸில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஓகே. அண்ட் உங்களுடைய பிடிச்சமான பாடல் ரொம்ப கஷ்டம், ஆனால் ஒன்று நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஒரு பாட்டா? எனக்கு ஒரு தெய்வம் தந்த பூவே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் பாடலாமே சார்? அது நல்ல பாட்டு, விட்டுருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. தட் உங்களோட பாட்டை தவிர்த்து நீங்க வந்து இன்னொரு கம்போசர் சொல்லும் போது இட் ஷோஸ் ஹவ் ஹெல்தி த காம்படிஷன் இஸ். வெரி நைஸ். காம்படிஷன் இல்ல, தலைவர் வந்து வேற, அவர் வேற. ஓகே சார். ஸோ சவுண்ட்ஸ் ஆஃப் த சவுத் நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். அதே நேரத்தில் இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராவேகனான ஒரு மேசிஃபான ஒரு கான்செர்ட்டாக இருக்க போது நீங்கள் சொன்னீங்க உட்காரவே முடியாதுன்னு வேற சொல்லிட்டீங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஆர்டிஸ்ட் லைனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. எங்களுக்கு தெரியும் டி வந்திருக்காங்க, ஷீஸ் ஆன் போர்ட். அண்ட் அவங்க வர்றது தெரிஞ்ச உடனே இன்னும் சந்தோஷமாயிருச்சா, ஜாலி, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கொம்போ அப்படின்னு. அதை அவங்களையும் தவிர்த்து வேற யார் வரா, சின்ன ஹிண்ட் கொடுக்க முடியுமா சார்? சில பேர் சொல்றேன், சில வெரி சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கு. ஓகே. I will just probably later during the conversation we can probably talk about that. Okay. விஜய் நாராயணன் வராரு, சுழலி அதெல்லாம் பண்ணார் இல்லையா, அவர் வராரு. அண்ட் அனந்து கண்ணம்மா மாயநதி இதெல்லாம் பாடினார், அனந்து வராரு. அண்ட் கானா முத்து வராரு, நம்ம வம்புல தும்புல புள்ளிமாங்க ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாம் பாடின அவங்க வராங்க. அண்ட் மீனாட்சி இளையராஜா, ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபைண்ட்ஸ் ஆஃப் த டெக்கேட்னு சொல்லுவேன், ஷீ இஸ் ஆல்சோ ஜாயினிங் அஸ். அண்ட் நிறைய பேர் வராங்க, ஒரு பிக் அரே ஆஃப் சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வரோம். அண்ட் இங்கே மலேசியாவிலேருந்தும் நிறையா இண்டி மியூசிஷியன்ஸை நான் வந்து ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ இட் வில் பி மோர் லைக் அ ஃபெஸ்டிவல். அண்ட் வில் ஆல்சோ செலிப்ரேட் த இங்கே இருக்கிற லெஜெண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, லைக் so many amazing independent musicians here, like யோகி பி இருக்காரு, அதுக்கப்புறம் ரோஷன் ஜாம்ராக் அவர் இருந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாரும் we have invited them to perform for the show. Wow. It's going to be a crazy show. So செமையா இருக்கும். Definitely கேட்கும்போது கிரேசியா இருக்கு. And I'm also not limiting it to only my songs. Definitely I'll be performing songs which I like, which I have sung for composers like Tenmozhi பாட்டு will probably perform. And D will definitely perform Rowdy Baby. அதெல்லாமா so we have like எனக்கு அது ஃபெஸ்டிவலாக இருக்கணும் நம்மளோட ஷோன்றது எனக்கு ஒரு ட்ரீம் இருந்திருக்கு. அண்ட் we prepared for almost 2 years for this concert, so it's going to be a big blast. Okay sir, this is really nice to know. நீங்க sounds of the south சொல்லும்போது நிறைய இப்போ தெரிய வருது. சார் உங்களுடைய சாங்ஸ்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா there are some unique voices. இந்த பாட்டுக்கு இந்த யூனிக் வாய்ஸஸ் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை யூனிக் வாய்ஸஸ் இருந்தாக்கா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இருக்கா? உதாரணத்துக்கு கர்ணன் படத்தில் கிடக்குழி மாரியம்மாள் அவங்களுடைய வாய்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க, எங்கேருந்து இந்த இன்ஸ்பிரேஷன்லாம் உங்களுக்கு வருது? ஸோ 2004 to 12 வரைக்கும் என்னோட ஜேர்னியில் வந்து ஐ வாஸ் ஆல்வேஸ் ரன்னிங் அரவுண்ட் ஐடென்டிஃபைங் நியூ வாய்ஸஸ், லைக் நாட் இன் த டர்ம்ஸ் ஆஃப் இந்த பாடுற வாய்ஸ்னு சொல்கிறேன். நியூ வாய்ஸஸ்னால் வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு இடத்துல வந்து ஒரு புது பேண்ட் இருக்குன்னா அது அவங்களுக்கே ஒரு வாய்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு பேண்ட் வாட் தே ப்ரெசென்ட் டு த சொசைட்டின்னு. அது மாதிரி புது புது விஷயங்களை தேடி நாங்கள் ஓடிட்டு, அதுதான் எங்களோட ஜேர்னியாக இருந்தது மியூசிக்கில். அதுக்கப்புறம் when I met ரஞ்சித் இன்னும் அந்த டோரை பெருசாக ஓப்பன் பண்ணி விட்டார். he brought in like amazing talents like கானா பாலா அவர்கள். அப்புறம் திஸ் ஹோல் கானா சர்க்கியூட் எனக்கு வந்து அவர் வந்து இதுதான் கோர் ஆஃப் கானா, இதில் போய் நீ உங்களோட வாழு அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பிச்சி விட்டாரு. ஸோ ஐ ஸ்டார்டட், இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ஃபன் திங்காக மாற ஆரம்பிச்சிது. புது வாய்ஸஸ் அண்ட் ஈவன் பாடல்களில் வந்து ஸ்கிரிப்ட்லேயெல்லாம் இருக்கும். ரஞ்சித்தோட ஸ்கிரிப்டில் வந்து இதுவரை கேட்டுடாத
குரலாக இருக்க வேண்டும். சினிமாவில் வந்து அடிக்கடி ஒலிக்காத ஒரு குரலாக இருக்கணும்னு ஸ்கிரிப்டில் இருக்கும். ஓகே. ஸோ அந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டாக இருக்கணும்னு சொல்லி. அண்ட் ஃபீமேல் சிங்கர்ஸ்க்கு வந்து ஒரு ரேஞ்ச் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ஹை பிச்சாக தான் இருக்கணும் அப்படின்ற நாம வந்து பிரேக் பண்ணணும்னு சொல்லிலாம் நான் ஸ்கிரிப்ட்லலாம் பார்த்துருக்கேன். ஸோ in a way, like I told you earlier, I was lucky to have worked with some amazing directors who definitely wanted some new things. Definitely. So now we were like, even I would say I was even forced to like search for something unique. ஸோ அந்த சர்ச்சில் தான் இந்த மாதிரி புது வாய்ஸஸ் லைக் கானா பாலாவாக இருக்கட்டும், அண்ட் லைக் பிரதீப்பாக இருக்கட்டும், டியாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து நம்ம அதுக்குள்ளே ஃபிட் பண்ணி ஈஸியாக ஒர்க் பண்ண முடிஞ்சதெல்லாம் இட்ஸ் பிகாஸ் ஆஃப் ஆல் ஆஃப் தீஸ் பீப்புள். அண்ட் எனக்குமே இப்போ even when I'm here, I'm like, I can't wait to just go out and like start identifying new voices and work with them and stuff. Wow, that's very nice. கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. And we definitely look forward to have our Malaysians too in any projects. அந்த மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. இந்த வாட்டி I'm planning to spend some time and identify like எனக்கு என்னன்னா யாருக்கும் பெருசா there are like two segments in any like a city or country or district or whatever. Or there'll be a very well-known local superstar who might not be known well to the entire state or country. Like for example, Gana Bala was a local superstar when I recorded him. அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லலாம். எல்லாம் பயப்படாதண்ணா, எல்லாம் பார்த்துக்கலாம், நீ பாட்டு வா, நீ பாடு, நீ நல்லா பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி தான் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணார். பட் நீங்கள் டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் சாங் மாதிரி தெரியும். பட் he was already a great, he was like a big star in the Ghana circuit. So அது மாதிரி I want to identify, I want to travel the country, go to the rural areas, get some good voices and also work with like big stars like Yogi B and some legendsலாம் இருக்காங்க இல்லையா, டாக்டர் பர்ன் இருக்காரு, கவிதை குண்டெல்லாம் நான் முன்னாடி மிக்சிங்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் like 15-20 years ago. So I'm so excited, I'm always excited when I come to a new place. உடனே ஓட ஆரம்பிச்சிடும் like to identify who's doing good music and stuff. Oh, great sir, thank you so much for that. And இன்னொரு ரேபிட் ஃபயர் மாதிரி. ஆனா இது வந்து இதுவா ரேபிட் ஃபயரா? ரேபிட் ஃபயர் இல்ல, இது எப்படினா இங்கிலீஷ்ல இல்லங்க, this or that சொல்லுவோம். இதுவா அதுவா. இதுல நீங்க ஒண்ணு கண்டிப்பா சூஸ் பண்ணியே ஆகணும். இதுக்கு வந்து பெனல்ட்டில ஒண்ணும் கிடையாது, இருந்தாலும் நீங்க ஒண்ணு தான் சூஸ் பண்ணணும் சார். So let's start off with Sean Roldan or Pradeep Kumar. என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்றீங்க? யாரை நீங்க சூஸ் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். என்ன எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு பிடிச்ச வயசு படி பார்த்தா பிரதீப். ஓகே. ஓ அந்த மாதிரி. அவர் வயசு அதிகம், அவ்வளவுதான். சொல்லிட்டீங்களா? சார் மெலடி ஆர் ராக்? மெலடி. மெலடி. என்ன எப்படி பண்றீங்க கேள்வியெல்லாம்? ரெண்டுமே பிடிக்கும். இல்ல சார், எங்களுக்குன்னு ஒரு கண்டென்ட் வேணும்ல. சிங்கிங் ஆர் கம்போசிங்? யார் பெர்ஸ்பெக்டிவ்? என் பெர்ஸ்பெக்டிவ் கம்போசிங். நீங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க இப்போ. ஆனா சார் இந்த கேள்வி நீங்க தப்பிக்கவே முடியாது. ஒரே ஒரு எனக்கு தெரியும் கேள்வி எதுன்னு. சொல்லுங்க பாப்பா சார். ஒரு ஆக்டரா? இல்ல. படா சொல்லுங்க. தியா இல்ல மீனாட்சி மேமா? எது பெர்ஸ்பெக்டிவ் சொல்லணும். நானே பெர்ஸ்பெக்டிவ் சூஸ் பண்ணிக்கிறேன். திரும்ப கேள்வி கேக்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க? எனக்கு மூணாவதா ஒருத்தங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே என்ன இது ஒரு குடும்ப குழப்ப கேள்வி. இப்படிதான் கேள்வி கேட்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். ஓகே சார், பரவாயில்ல. ரெண்டு பேர் பத்தி எங்களுக்கு நீங்க சொல்லணும். கண்டிப்பா கண்டிப்பா. I was lucky to have met Meenakshi. So என்னோட ஒரு absolute low point in life தான் Meenakshi came and rescued me in my life ன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் at that point I was just roaming around. எனக்கு ரொம்ப ஃபினான்ஷியலாக பை எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அண்ட் ஈவன் நீங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருந்தது 2006, 7, 8 அந்த டைமில் மீட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றானோம். அதுக்கப்புறம் கல்யாணம். இட் வாஸ் லைக் வெரி சேலஞ்சிங் 4-5 years ஃபார் அஸ். ஸோ அந்த டைம் ஐ வில் நெவர் ஃபர்கெட் தோஸ் இயர்ஸ். அந்த டைமில் வி ஆர் ஸ்டில் டுகெதர். அதனால தான் இன்றைக்கும் வந்து வி ஆர் ஆல்வேஸ் டுகெதர். எங்கே வெளியே போனாலும் நாங்கள் ஒன்றா இருப்போம். வி நோ த வேல்யூ ஆஃப் ஒன்றா இருக்க முடியாத சூழ்நிலை அதிகமாக இருந்திருக்கு எங்களுக்கு. ஸோ வி நோ ஹவு இம்பார்ட்டன்ட் இட் இஸ் டு ஸ்டே டுகெதர் ஆஸ் அ ஃபேமிலி அண்ட் வி ஆர் ஆல்வேஸ் டுகெதர், ஸ்பெண்ட் டைம் எவ்ரி டே. ஸ்டுடியோ வீட்டில் தான் இருக்கோம். ஸோ ஐ எம் ஸோ பிளெஸ்ட் அண்ட் தே ஆர் போத் கிரேட் மியூசிஷியன்ஸ். அண்ட் டி கிட்ட ஐ எம் லேர்னிங் அ லாட் அண்ட் ஷீல் பி லைக் பாட்டு கேவலமாக இருக்குன்னு சொல்லுவாள். தென் வி கீப் சேஞ்சிங் ஸ்டஃப். அவங்களால மூஞ்சியில் கூட மறைக்க முடியாது நல்லா இல்லை அப்படின்றத. ஸோ
So it is a great unit, and we have an amazing team in Chennai. It's one of the best teams in the world in சொல்லுவேன். So yeah, it's fun, and we are healthy now, and we want to do a lot and for the music space. லவ்லி சார், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க சொல்லும் போதே. அண்ட் மீனாட்சி மேமோட நீங்க வர்றதை நாங்க வீடியோல பார்த்தோம் இன்னைக்கு. ரொம்ப கியூட்டா இருந்தீங்க ரெண்டு பேரும் ட்வினிங்ல. அண்ட் நாட் ஆல் த செலிபிரிட்டிஸ் டூ திஸ். அவங்க ட்வினிங்ல அந்த லுக்ல போக மாட்டாங்க. அண்ட் யூ ஹேவ் செட் இன்னொரு ஒரு செட் பண்ணியிருக்கீங்க. தட் இஸ் வெரி நைஸ் டு சி. ஸோ சார், ஃபார் சவுண்ட்ஸ் ஆஃப் சவுத், as I mentioned, it's going to be an extravagant, massive show, center stage some more. And நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த ஷோல இருந்து? நீங்க நிறைய சொல்லிட்டீங்க, பட் வாட் வில் பி a unique factor that you're going to give us? The overall experience plus the tech and the actual performance, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஒரு ரஷ் இருக்கும்ல. நம்ம ஒரு ஷோ போகும்போது we have tried to keep the bar high throughout the show, and emotional இருக்கும்போது we really want the audience to connect emotionally, and ஃபன்னாக போகும்போது பயங்கர அராஜகமான ஃபன் இருக்கணும். அண்ட் when we go crazy, it has to be crazy, and we are not limited by anything. This won't be a there's always this typical element to a show, right? We are breaking away from all the stereotypes. Definitely. Anything typical will not be done. ஹலோ மலேசியா அப்படி இருக்கீங்க, அது நடக்காது. அண்ட் கருத்து சொல்ல மாட்டோம். there won't be any moral sense. அப்புறம் ஸ்பான்சர்ஸ் தேங்க் பண்ணி ஒரு half an hour ஓடும்ல, அதெல்லாம் இருக்காது. லைக் இட் வில் பி a set that we perform, and we would probably never repeat this set. So we want to keep everything unique, and we also want to include local talent, and there's a lot of people who are coming in to perform. Some of my best friends from the film industry, they are coming in. Some big names are going to just drop in, enjoy with us. So as we go forward, like in the coming days, we'll confirm who all are coming. And it is உள்ள வந்துட்டீங்கன்னா then you will be guaranteed with a lot of entertainment, a lot of soul searching. திரும்பி போகும்போது ஹாப்பியாக போகலாம். That is the whole and அதுக்கு தான் we have worked for 2 years on this, and I'm very confident about this show that it is going to be an amazing show. வரவங்களுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணும். They have to want to come back again, and I will definitely come back, and I want to interact with more people when I'm here for the show. Lovely, lovely. Sir, from being an independent composer, அதுக்கப்புறம் to movie composer, உங்களோட ஜேர்னியை பார்க்கும்போது, when you look back again at independent music, right, அவங்களோட future எப்படி இருக்கு, அவங்களுக்கான வாய்ப்புகள், what are your thoughts? I think independent music is the future. So film space வந்து it is huge in தமிழ். இப்போ தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட தாக்கத்தை நம்ம இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்னுடைய ஃபிலிம் ஒர்க்ஸ்க்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லலாம் இந்த ஷோ பொறுத்த வரைக்கும். பட் த இண்டிபெண்டன்ட் சீன் இஸ் பிக்கிங் அப் வெரி ஃபாஸ்ட் இன் தமிழ்நாடு. இங்கே இந்தியாவில் வந்து லைக் இன் பஞ்சாப் there's a big scene. பஞ்சாப் மியூசிக் வந்து you know that like how big it is across the world. They work for 20 years to get here. So தமிழ்நாடுல வந்து there's a big scene that is starting off. There's crazy talent. மலேசியாலையும் பயங்கரமான டேலண்ட்லாம் இருக்காங்க. We are always identifying ரூரல் ஏரியாஸ்லாம் பயங்கர டேலண்ட்லாம் வந்துட்டே இருக்காங்க. ஸோ ஐ எம் டூயிங் அ பிக் independent music mentorship, and then infusing a lot of new songs into the indie space. Like when Enjoy Me came in, yes, it really opened a door for all of us, and I was also very happy that there was a door that was actually opened. And இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, and I think probably this year and next year together we would see an amazingly new wave of songs coming in the independent space. நானும் தமிழில் independent music நிறையா இந்த வருஷம் I'm allocating 4-5 months of this year just to concentrate on this, to set something up for the indie space. இது நமக்குன்னு எதுவும் இல்லாமல் like it should be a common platform where people just can come in and record songs and stuff. I'm also building a new studio just to give it to the independent musicians to record themselves. Wow. So I'm not going to charge anybody for this thing. I'm going to just build a studio. It will be an amazing huge space where indie musicians can come record at least until their first release or something. Like then we can see how it goes. So it is a major thing. It's like இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு maybe it's just words, but I can clearly see how big of a future it can be. Wow, that's a great initiative also, sir. So thank you for that. Sir, to wrap it up, let's have something fun. நான் இங்கிலீஷில்
உங்களோட பாடல்களை நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவேன். தமிழ் பாடலில் நான் இங்கிலீஷில் சொல்லுவேன் அந்த வார்த்தையை. அது வந்து முதல் வரியாக இருக்காது, பாட்டில் ஏதோ ஒரு வரி, அதை நீங்கள் தமிழில் பாடணும். எந்த பாட்டு கண்டுபிடிக்கணும்? ஆமாம், கண்டுபிடிச்சி பாடணும். ஓகே ஓகே சார், ஓகே. முதல் பாட்டு. I'm alive, what else I need? I will be carefree. எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட. சூப்பர். ஓகே, இன்னொரு பாட்டு சார். Even grandmother tells story, he will listen, he will forgive if someone do mistakes. யோசிக்கிறீங்க? சொல்லுங்க. ஓகே. Even grandmother tells story, he will listen, he will forgive if someone do mistake. இப்ப ரீசெண்டா வந்துச்சு. அப்படியா? அதான் ஹிட். எந்த பாட்டு? அம்மா அம்மா நானா. நான் பாடக்கூடாதுன்னு தான் உங்களே பாட சொன்னேன். அம்மா நானாவா? ஓ ஆமாமா. ஓகே, பாடுங்க சார், பாடுங்க. அம்மா நான் என்ன பாடுறதுக்கு இருக்கு? லைட்டா. ஐயோ வேணாம் வேணாம், வேற பாட்டு சொல்லுங்க. ஓகே. You are the parrot that I was looking for and you came alone now. என்னங்க பயங்கரமா எப்படி ஆராய்ச்சி பண்ணிருக்கோம் பாருங்க. You are the parrot that I was looking for and you came alone now. ஏன் பாட்டா? ஆமா சார், உங்க பாட்டு தான். கிளி எனக்குள்ள வருவானா? கிட்ட வந்துட்டீங்க சார். அதுல நீங்க எந்த பாட்டு பாடலாம்? ஏண்டி இப்படியா? எஸ், பாடுங்க சார். நானாக நான் இருந்த நடுவுல வந்து புட்ட தேனாக நீ இருந்த தூரத்துல நின்னு புட்டேன் ஏண்டி. ஆமா ஏண்டி இப்படி கேக்குறீங்க கேள்வி? பயங்கரமா இருக்கு, கண்டுபிடிக்கவே முடியல. ஓகே சார், இது வந்து லாஸ்ட் ஒன். இது நீங்க கண்டுபிடிச்சே தீரணும், உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, கன்ஃபார்மா கண்டுபிடிக்க மாட்டேன். ஓ நோ மில்க். பாலே இங்க தேரல. சொன்னல. பாலே இங்க தேரல, பாயாசம் கேக்குதா, உன் மேல குத்தம் இல்ல, நீங்க நானும் இல்ல, தேன் மொழி. கேட்டுக்கிட்டே இருக்கலாம் சார் இந்த பாட்டை. Thank you so much sir. Anirudh for this amazing song. Yes, thank you so much sir for being with us. உங்களுடைய டைட் ஸ்கெட்யூல், நீங்க வெளியலாம் போய் சர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அப்படியே உங்களுக்கு பிடிச்சி வச்சு இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். பட் யா, ஆல் தி பெஸ்ட் டு சவுண்ட்ஸ் ஆஃப் தி சவுத். நீங்க சொன்ன மாதிரி அந்த ஷோ ரொம்ப நல்லா எக்ஸ்ட்ராவேகனா பயங்கரமா இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப நாங்க ஆசைப்படுறோம். அதுல வந்து நாங்களும் என்ஜாய் பண்ணணும். And for your future projects, be it in India or with us with Malaysians and all the best to you sir. Thank you so much. Thank you. Sir. Thank you.